நிறைய காசு கொடுத்து வாங்குற பொருள் தான் நல்லா இருக்கணும் அவசியம் இல்லை. கிளாசிக் எக்ஸாம்பிள் வஞ்சர மீன். வஞ்சர மீனை வந்து அவ்வளோ விலை கொடுத்து வாங்குறோம்ல, அது டேஸ்ட் வந்து பெருசாக எதுவும் இல்லை. அதில் போடுற மசாலா தான் டேஸ்ட். ஒரே ஒரு முள் இருக்கணும் வாங்கிடுறோம். பட் இன்னும் நிறைய மீன் இருக்கு, அதோட டேஸ்ட் வந்து வஞ்சரத்தோட நீ எவ்வளவோ நல்லா இருக்கும். இப்போ நீங்கள் தவா ஃப்ரை பண்ணிட்டீங்கன்னா காணங்கத்தி, பவ்வால் அண்ட் ஜிலேபி, இந்த 3 மீன்லையும் நல்ல மசாலா போட்டு தவால ஃப்ரை பண்ணிங்கன்னா சூப்பராக இருக்கும். ஒரு டீப் ஃப்ரை மீன் டிஷ் வேணும்னா நெத்திலி, கொடுவா, நெய் மீன், இந்த 3லையும் நல்ல மசாலா போட்டு ஆயிலில் தேங்காய் எண்ணெய் இல்லை நல்லெண்ணெய் 2ல ஃப்ரை பண்ணாலுமே நல்லா இருக்கும். You know what I mean? I mean that.